ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பெப்பர் சிக்கன் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்த்துலாங்களா? என்னென்ன தேவையான பொருட்கள்னு சொல்கிறேன். சிக்கன் 1/2 கிலோ, பெரிய வெங்காயம் 2, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை 1 கொத்து, தக்காளி 1 தக்காளி, பச்சை மிளகா. நான் அடுப்பில் வச்சாச்சு, நல்லா காயட்டும். பேன் நல்லா காஞ்சிருச்சு. ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் ஆயில். ஆயில் நல்லா காயட்டும். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வணங்கிருச்சு. இப்போ எடுத்து வச்சுட்டு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கி வரணும். நல்லா அப்படியே வணக்கி விடணும். வெங்காயம் வணங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சிருக்க பச்சை மிளகா உள்ள போட்டு ஒரு 2 கலரி விட்டுக்கலாம். நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணிடலாம். என்னென்னு காமிக்கிறேன். கொஞ்சமா மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் சோம்பு தூள், 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடர், 1/2 டேபிள் ஸ்பூன் மல்லி பவுடர், அப்படியே நல்லா அந்த மசாலாலாம் அப்படியே நல்ல எண்ணெயிலேயே மசாலாவை நல்லா பரட்டி விடணும். நல்லா வணங்கிருச்சு. பெப்பர் பிளாக் கலரில் இருக்கும் பெப்பர் சிக்கன், அது மாதிரி பிளாக் கலர் நல்லா வணக்கி எடுத்துக்கணும். நல்ல பிளாக் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். உள்ள உப்பு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வர்ற அளவுக்கு நல்லா வணக்கி விடணும். அதே லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிருங்க. தக்காளி நல்லா வெந்துடும். பண்ணி பார்த்தலாங்களா? தக்காளி நல்லா வணங்கி வந்துருச்சு. தக்காளி மசாலா எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க சிக்கனை உள்ள ஆட் பண்ணிடலாம். சிக்கனே மசாலாவே நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா அப்படியே பரட்டி விடணும். சிக்கன் கூட அப்படியே மசாலா நல்லா பிடிக்கணும். சிக்கனே நல்லா வணக்கி விட்டாச்சு. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். இப்போ ஃபைனலாக கொஞ்சம் உப்பு பார்த்துக்கோங்க. பத்தெல்லாம் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து உப்பு பத்தலை, நான் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கிளறி விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்களா? அப்படியே அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியே பாருங்கள், அப்படியே கிரேவியாக நல்லா தண்ணி விட்டு வருது. அந்த நம்ம தண்ணியே ஊற்ற வேண்டாம், சிக்கனில் இருக்கிற தண்ணியே போதும். இன்னும் கூட கொஞ்சம் 5 நிமிஷம் வச்சு விட்டுலாம். கொஞ்சம் அப்படியே பெரட்டல் மாதிரி வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்தலாமா? பார்த்தீங்கன்னா இங்கே இப்படி இப்போ கொஞ்சம் ரொம்ப ட்ரை பண்ணக்கூடாது. கொஞ்சம் இப்படி இந்த அளவுக்கு இப்படி கிரேவியாக இருக்கணும். இப்படி லைட்டாக கிளறி விட்டுட்டு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணி இறக்கிடலாம். லைட்டாக கிளறி விட்டு அவ்வளோதான். அருமையான பெப்பர் சிக்கன் ரெடி. அப்படியே பிளாக் கலரில் பார்க்கும்போது பிளாக் கலர் அப்படியே பெப்பர் கலரில் இருக்கு பாருங்க பெப்பர் சிக்கன். பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. அருமையான பெப்பர் சிக்கன் ரெடி இருக்கு பாருங்க. அப்படியே கிரேவியாக இருக்குது பார்த்தீங்களா, ஜூஸியாக. டாட்டா, பாய் பாய்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல்.